4-5 பொறிக்க பசங்க ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே கம்பியை தாண்டி வந்து உள்ள கை வைப்பாங்க. இப்போ நீங்க நைட்ல குழந்தைகளை வச்சுட்டு இருக்கீங்க, பெண்கள் இருக்காங்க கூட, அவங்க வந்து எந்த மாதிரியான சிரமத்திற்கு உள்ளாகுறாங்க? இங்கே பாத்ரூம் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டம் சார். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டாய்லெட் போகிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே போனாலும் சில 4-5 பொறிக்க பசங்க ரவுண்ட்ஸ் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே நைட்லேயே கம்பியை தாண்டி வந்து உள்ள கை வைப்பாங்க சில பேர். எல்லாம் போலீஸ்லாம் அதை வந்து தட்டி கேட்பாங்களா? இல்லை, அதெல்லாம் இது நம்ம சொல்றது இல்லை அப்படி சார். நம்ம யார்கிட்ட போய் சொல்றது இல்லை சார். அதை பிடிச்சி வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு போலீஸ்கார வைப்பாரு இருக்கிறதுக்கு. கை கால் பிடிச்சாலும் சரி, நம்ம ஏதோ ஒரு பேசிட்டு இது ஓடிடுறாங்க. எப்படியோ நைட்டு நேரம் ஆரம்பிச்சோன்னா ஏஞ்சி பைக் ரன்னிங்லேயே இருக்கும் சார். வெளியே ஒரு பைக்கை வெளியே ரன்னிங் வச்சுட்டு ஒருத்தர் உள்ள வருவார். உள்ள இது கை வைப்பான், ஏஞ்சி பிடிக்கக்குள்ள எஸ் ஆயிடுவான். அந்த மாதிரி எல்லாம் நடக்குது. Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays.